ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு அழகான சந்திரன் இரவில் கடற்கரைக்கு மேலே ஒளிர்ந்து நின்றான். அந்த சந்திரன் மட்டும் இங்கு இல்லை, தன் நண்பர்களான நட்சத்திரங்களும் அவனுடன் இருந்தன. ஆனால் அந்த சந்திரன் ஒன்று மட்டும் தனிப்பட்ட ஒளியால் மாயமாய் ஒளிந்து கொண்டிருந்தான். கிராமத்துக்காரர்கள் அவனை பார்த்து எப்போதும் பார்க்கும் சந்திரன் என்று அழைத்தனர். ஒரு நாள் ஒரு சிறிய பிரம்மா என்ற பிள்ளை அந்த சந்திரனை பார்த்தாள். அவன் மிகவும் வண்ணமயமான கண்கள் கொண்டிருந்தன. அவனுக்கு சந்திரனின் ஒளி மிகவும் பிடித்திருந்தது. சந்திரா, நீ எனக்கு நண்பனாக இருக்க முடியுமா என்றாள் பிரம்மா. பிரம்மாவின் அடி அடிக்கும் ஒலியைக் கேட்ட சந்திரன், நான் உன்னோடு நண்பனாக இருக்க விரும்புகிறேன். ஆனால் நான் தூரத்தில் இருந்து ஒளிர வேண்டும். நான் வந்து உனக்கு அருகில் நிற்க முடியாது என்றான். பிரம்மா சோகமாக இருந்தாள். இருந்தாலும் நான் உன் அழகை பார்க்க விரும்புகிறேன். நான் உன்னுடன் விளையாட விரும்புகிறேன் என்று அவள் ஏங்கினாள். சந்திரன், பிரம்மாவின் தவிப்பு ஏற்கனவே தன் இதயத்தில் தாக்கம் ஏற்படுத்தியது. பிரம்மா, உன் உள்ளத்தில் நான் இருக்கிறேன். உம்மை நான் எப்போதும் பார்த்துக் கொள்கிறேன் என்றான். பிரம்மா சந்திரனின் வார்த்தைகளை கேட்டு மகிழ்ச்சி அடைந்தாள். எவ்வளவு அற்புதம்! நீ என்னைக் காத்திருக்கிறாய் என்று கூறி சந்திரனுக்குத் தன்னுடைய கதை அசாலன் செய்தாள். அவளுடைய கதை மிகவும் அழகானது. அவளிடம் உள்ள கனவுகளை, அன்பைப் பற்றிய கதை சொல்லி சந்திரனை மகிழ்ச்சியில் வைத்தாள். நாள்கள் கழிந்தபடி பிரம்மா சந்திரனுக்கு மேலும் கதைகள் சொல்ல ஆரம்பித்தாள். அவளின் கதைகள் சந்திரனுக்கு இதயத்தில் மாயம் சேர்க்க ஆரம்பித்தது. ஒவ்வொரு இரவும் சந்திரன் பிரம்மாவின் கதை கேட்க காத்திருக்கின்றான். இந்த வகையில் அவர்கள் இருவரும் எப்போது கட்டுப்பாடுகளை மறந்து ஒருவருக்கொருவர் அருகில் இருப்பது போல உணர்ந்து கொண்டனர். அந்த மாயமான சந்திரன் அவன் மயக்கும் ஒளியாய் கிராமத்தை ஜொலிக்க வைத்திருந்தான். ஆனால் பிரம்மா அவளுடைய உள்ளத்தில் அந்த சந்திரனை உணர்ந்து அவனுடன் நட்பாக இருக்கின்றாள். சந்திரனும் பிரம்மாவும் இப்போது ஒருபோதும் தனிமையாக இல்லை. ஒரு இரவு ஒரு பெரிய மழை வந்துவிட்டது. பிரம்மா தனது வீட்டில் இருந்தாலும் சந்திரன் அவளை மின்னல் போலவும் மழையோடு மஞ்சள் நிற மேகங்கள் போலவும் அழைத்தது. மழையில் வெளியே போய் விளையாடலாம் என்றான் சென்று. பிரம்மா மழையில் வெளியே வந்து கண்ணீரால் ஒளி நிலைக்கின்ற சந்திரனைக் கண்டாள். சந்திரா, நீ எனக்கு மற்ற பிள்ளைகளைப் போலவே இருக்கிறாய் என்றாள். மழை குறைய ஆரம்பித்தது. வானில் வண்ணமய கம்பன்கள் தோன்றின. அங்கு நீல வண்ணம், சிவப்பு, மஞ்சள், பச்சை ஆகியவை நடனமாடின. அந்த அழகான காட்சி பார்த்து பிரம்மா சந்திரனை நோக்கியாள். நான் உன்னை என்றும் நினைவில் வைத்திருக்கிறேன் என்றாள். சந்திரன் பிரம்மாவை நோக்கி மிருதுவாய் சொன்னான், உன் அன்பு என்னை எப்போதும் மிகவும் மகிழ்ச்சியுடன் நிறுத்துகிறது. நீ ஒருபோதும் மனம் நோயில் இருந்தால் நான் உன் நண்பன் என்றும் இருக்கின்றேன். இப்போது சந்திரன் மற்றும் பிரம்மா வாழ்க்கையின் மயக்கும் மழையில் சந்திரனின் ஒளியில் மகிழ்வதால் மகிழ்ச்சி உணர்வு கொண்டார். மேலும் அவர்கள் இருவரும் எப்போதும் நீண்ட தூரத்தில் உள்ளாதலும் உறுதியாக இங்கு ஒருவருக்கொருவர் அருகில் இருக்கின்றனர். முடிவு: அந்த மாயம் நிறைந்த சந்திரன் என்றும் நண்பனாக இருக்கும் என்பதைக் காட்டி பிரம்மா தனது உறவுக்கான மகிழ்ச்சியை உணர்ந்தாள்.